வணக்கம் நண்பர்களே, அனைவரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் இங்கே நல்லா இருக்கேன். இப்போது இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, குஞ்சுகளை எப்படி மெயின்டைன் பண்ணுறது அப்படின்ற ஒரு சின்ன வீடியோ. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா, இதுதான் நம்ம கிளிமுக்கு பொட்டைக்கோழி. இப்போ இதிலே தான் நம்ம அடை வச்சுருந்தோம். அடை வச்சு அதுங்களே வந்து ஒரு 5 குஞ்சு பொரிச்சிருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 5 குஞ்சுங்க இருக்குது. இப்போது இடம் பார்த்திங்கன்னா நம்ம க்ளோஸ்டு கேஜில் தான் வச்சுருக்கோம். ஒரு 2 மாதத்துக்கு நம்ம என்ன பண்ணோம், கேஜை வந்து க்ளோஸ் பண்ணி தான் வைப்போம். அப்படி க்ளோஸ் பண்ணி வச்சா தான் உங்களுக்கு வந்து அந்த பனிக்காற்றோ மற்ற காற்றுனால வர நோயோ வராமல் இருக்குங்க. அதே மாதிரி ஃபுல்லாக க்ளோஸில் வைக்கக்கூடாதுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் என்னோடய கேஜில் வெறும் கால்வாசி பங்கு தான் நான் க்ளோஸ் பண்ணியிருக்கேன். கீழே பார்த்தீங்கன்னா ஒரு கால்வாசி பங்கு க்ளோஸ் பண்ணியிருக்கேன். இப்போ எப்போ வந்து அந்த குஞ்சுங்களை, இந்த குஞ்சுங்க இருக்குது இல்லைங்களா, எப்போ இந்த குஞ்சுங்க இதை தாண்டி எகிரி வருதுங்களோ அப்போ வந்து வெளியே விட்டுருவோங்க. அப்போ அது வரையும் இந்த குஞ்சுங்க வந்து உள்ளே தான் இருக்கும். இப்போ இதுங்க வந்து எல்லாம் பொறிச்சு வந்து கரெக்டுங்களா ஒரு வாரம் ஆகுதுங்க. இந்த குஞ்சுங்க பாருங்கள், நீங்கள் எல்லாம் பொறிச்சிங்க, ஒரு வாரம் ஆகுது. சரி, இப்போ ஒரு வாரம் நான் வந்து எப்படி மெயின்டைன் பண்ணுறேன் அப்படின்றத பார்ப்போம். முதல்ல கேஜி பாருங்கள், ஒரு லைட் ஒன்று போட்டிருக்கிறேன். இந்த லைட்டு வந்து எப்போவுமே 24 ஹவர்ஸ் வந்து இது வந்து இந்த லைட் எரிஞ்சிக்கிட்டே இருக்குங்க. அதே மாதிரி ஏர் வென்டிலேஷனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சைடு ஃபுல்லாக ஓப்பனுங்க, ஒரு சைடில் வந்து இந்த ஏர் வென்டிலேஷனுக்கு ஏர் போகுங்க. பாருங்கள், ஏர் போகும். இது தாய்க்கோழி கூட இருக்குன்றனால உங்களுக்கு அந்த பனிக்காற்று பிரச்சனைலாம் எதுவும் வராதுங்க. அதனால் நைட் டைம் கூட நான் ஓப்பனில் தாங்க விட்டுருவேன் அதை. சரி, கீழே என்ன போட்டிருக்கேன்னு பார்ப்போம். இப்போ இது பார்த்தீங்கன்னா ஆற்று மணலுங்க. நம்ம இது போட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஆற்று மணல் தான் போட்டிருக்கோம். இது நம்ம என்ன பண்ணுவோம், நல்லா ஜலிச்ச மணல் தாங்க நம்ம இதில் போடுவோம். பாருங்கள், நல்லா ஆற்று மணல். அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நாள் க்ளீன் பண்ணாமல் விட்டதுனால எவ்வளோ குப்பையாக இருக்குது பாருங்கள். சரி, இதை எப்படி மெயின்டைன் பண்ணுறது அப்படின்றத பார்ப்போம். பாருங்க நண்பர்களே, இது வந்து நமக்கு க்ளீன் பண்ணுறதுக்கான டூல்ஸு. ஒரு சின்ன குளிர் தொடப்போம். இதில் தான் நம்ம வந்து இந்த மணலை வந்து ஜலிச்சு எடுக்க போகிறோம். இது ஒன்றும் இல்லைங்க, கடையில் கேட்டிங்கன்னா இந்த ஜூஸ் போடுறதுக்கான ஒரு பிளாஸ்டிக்கு வடிகட்டிங்க. இப்போ இது போதும். இதை வச்சு நம்ம மணலை எப்படி ஜலிச்சு எடுக்கிறதுன்றதை பார்ப்போம். முதல்ல என்ன பண்ணுங்கள், ஃபுல்லாக வந்து மணலை வந்து இந்த மாதிரி நல்லா ஒரு ஓரமாக எடுத்துக்கிட்டு கொஞ்சமாக எடுத்து இதை இப்படி போடுவோம். போட்டுட்டு இப்போ பாருங்கள், இதை வந்து நான் ஒரு ஓரமாக வந்து ஜலிச்சு போட்டுறேன். இப்போ நம்ம அதை ஃபுல்லாக ஜலிச்சு எடுத்துடலாம். சரி, இப்போ இதை ஜலிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது பாருங்கள் ஃபுல்லாக வேஸ்ட்டு. இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கோழி வேஸ்ட்டு. இந்த பாருங்கள், நல்ல மணல். இப்படி நம்ம இந்த மொத்த மணல் என்ன பண்ணோன்னா ஜலிச்சு எடுத்துகிட்டு அப்புறம் ஒரு வீடியோ போடுறோங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே அந்த மணலை வந்து நம்ம ஜலிச்சு ஒரு குப்பை இல்லாமல் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. ஆமாம், ஃபுல்லாக பார்த்துக்கோங்க, கேஜி ஃபுல்லாக க்ளீன் ஆகிடுச்சிங்களா. சரி, நான் தான் வந்து மணலை வந்து ஜலிச்சு எடுத்துட்டேனே, இதோட விட்டுறலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க, அப்படி விடக்கூடாது. ஏன் அப்படி விடக்கூடாதுன்னா, இதுக்கு முன்னாடி இந்த மணலில் என்ன இருந்தது, நம்ம கோழிங்களை யூஸ் பண்ண அந்த வேஸ்ட்டு போட்டது, சாப்பிட்டது, அதே மாதிரி நம்ம கோழிங்க வந்து பேண்டு வச்சது எல்லாமே அந்த மணலில் வந்து மிக்ஸ் ஆகியிருந்தது. இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம், எல்லாத்தையும் எடுத்து அந்த வேஸ்ட் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டோம். இன்னுமே இதில் வந்து இன்ஃபெக்ஷன் இருக்கிறதுக்கான அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. ஓகே, இப்போ இந்த இன்ஃபெக்ஷனை நம்ம எப்படி க்யூர் பண்ணலாம், இந்த கிருமிகளை நம்ம எப்படி வந்து அகற்றலாம், இதுக்கு வந்து ரொம்ப எளிமையான ஒரு முறை இருக்குங்க. அது என்னென்னு பார்ப்போம். இதை பாருங்கள், ஒன்றுமே இல்லை, கொஞ்சம் நம்ம தண்ணி எடுத்துக்கிறோம். சரிங்களா, இந்த தண்ணியில் கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மஞ்சளை வந்து நம்ம என்ன பண்ணிக்கிறோம், மிக்ஸ் பண்ணிப்போம். இந்த பாருங்கள், கொஞ்சமாக மஞ்சள் போடுவோம், இன்னும் கொஞ்சம் மஞ்சளை போட்டு நல்லா அப்படி தண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ரைட். இப்போது நம்ம தண்ணியில் என்ன பண்ணிட்டோம், மஞ்சள் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ இந்த தண்ணி என்ன பண்ணணும்னா, மஞ்சள் கலந்த தண்ணி இருக்குது,
மணல் இருக்குது. அப்படியே ஜலிச்சு விட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக ரைட். இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம், மஞ்சள் தண்ணி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ இது அப்படியே விட்டுற வேண்டியதான். இப்போ நம்ம கோழிங்கள் வந்து என்ன பண்ணோம்னா, கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் எல்லாரும் வந்து இந்த மணலில் உருண்டு ஃபுல்லாக மணலையும் பரப்பி விட்ருவாங்க சிம்பிளாக. இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா, மணலில் இருக்க டஸ்ட்டை வந்து ஜலிச்சு க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. எடுத்துட்டு அந்த மணலில் வந்து சுத்தம் பண்ணுறதுக்காக ஆன்டிபயோட்டிக் மஞ்சளை போட்டு மஞ்சள் தண்ணியை போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ண தண்ணியை அப்படியே மணலில் போட்டு நல்லா குழப்பி விட்டாச்சு. குழப்பி விட்டு லைட்டாக மேடு மாதிரி இதை ஏற்றி விட்டுட்டோம். ஸோ கோழிங்களுக்கு இடத்தையும் சுத்தம் பண்ணிட்டோம், அந்த இடத்துல இருக்க கிருமியும் அழிக்கிறதுக்கான வழியும் பண்ணிட்டோம். இந்த குஞ்சுங்களும் நல்லா ரெக்க அடிக்கிறதுக்கு பிறல்றதுக்கு கரெக்டாக ஏற்ற மாதிரி மணலையும் சேர்த்து வச்சுட்டோம். இதுதான் வந்து ஒரு நல்ல வழி. உங்கள் கோழிங்களை இதே மாதிரி டெய்லி சிரமம் பார்க்காம கொஞ்சம் கீழே போட்டிருக்க மணலை எடுத்து ஜலிச்சு இந்த மாதிரி பண்ணி வச்சிங்கன்னா குஞ்சுகளோட இறப்பு விகிதத்தை நம்ம குறைச்சிடலாம். இது ஒரு நல்ல முறை. இதை பயன்படுத்தி பாருங்கள். எதுவும் தகவல் தேவைப்பட்டால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் பாலாஜி, அட்வொகேட் பிரீட்ஸ், சென்னை.